ஹாய் கைஸ், நான் உங்கள் தமிழன். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம OnePlus 32 இன்ச் டிவியோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பற்றி பார்த்துருந்தோம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12,999 வருது. இந்த சேம் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ரியல்மி டிவியும் இருக்குது. ரியல்மியும் ஒரு நல்ல கம்பெனி தான். ஸோ இந்த ரெண்டு டிவியும் கம்பேர் பண்ணி இதில் எது பெஸ்ட்டு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டு டிவியும் பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸ் ரேஞ்ச் 12,999. இந்த 12,999க்கு என்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுக்க முடியுமோ அதான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே டைப் அண்ட் ரெசல்யூஷன், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்குது. டிஸ்பிளே டைப் பார்த்தீங்கன்னா LED, ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா HD ரெடி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பிக்சர் குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா OnePlusல காமா இன்ஜின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் 93% ஆஃப் கலர் கேமெட் கொடுக்க முடியும். இந்த காமா இன்ஜினோட அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சரை நம்மளால் ஹை கலர் அக்யூரஸியில் பார்க்க முடியும். ரியல்மியில் பார்த்தீங்கன்னா குரோம் பூஸ்ட் பிக்சர் இன்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பிக்சர் குவாலிட்டியை நல்லா ஹை கலர் அக்யூரஸியில் காமிக்கும். அடுத்ததான் ஆடியோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 2.4 ஸ்டீரியோ கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸ்னு பார்த்தீங்கன்னா OnePlusல 2 ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்பீக்கரும் 10 வாட் அவுட்புட் வருது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 20 வாட்ஸ். ரியல்மியில் பார்த்தீங்கன்னா 4 ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்பீக்கரும் 6 வாட் அவுட்புட் வருது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 24 வாட்டு. ஆடியோ சப்போர்ட்டட் ஃபார்மேட்னு பார்த்தீங்கன்னா இதில் AAC AC3 ஆடியோ ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் AAC AC3 கொடுத்துருக்காங்க அண்ட் மெனி ஃபார்மேட்ஸும் கொடுத்துருக்காங்க அது கூடவே. அடுத்ததாக வீடியோ ஃபார்மேட்ஸ்னு பார்த்தீங்கன்னா OnePlusல MP4 MPEG கொடுத்துருக்காங்க. ரியல்மியில் MPG MPEG MP4 அண்டு கூடவே மெனி ஃபார்மேட்ஸும் கொடுத்துருக்காங்க. இமேஜ் ஃபார்மேட்ஸ்னு பார்த்தீங்கன்னா OnePlusல JPEG MPO, ரியல்மியில் பார்த்தீங்கன்னா PNG அண்ட் JPEG கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கனெக்டிவிட்டி ஃபியூச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா OnePlusல HDMI 2 போர்ட்ஸ், USB 2 போர்ட்ஸ், AVI போர்ட், Ethernet 1 போர்ட், Bluetooth வெர்ஷன் 5.0, Wi-Fi இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரியல்மி 32 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா HDMI 3 போர்ட்ஸ், USB 2 போர்ட்ஸ், AVI, Ethernet கொடுக்கல. Wi-Fi பார்த்தீங்கன்னா 2.4G கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் ரேம் அண்ட் இன்டர்னல் மெமரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ரேமும் 1GB, ரெண்டுமே 1GB ரேம், ரெண்டுமே 8GB இன்டர்னல் மெமரி கொடுத்துருக்காங்க. OnePlus 32 இன்ச்சோட ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா 64 பிட் குவாட் கோர் ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ரியல்மி 32 இன்ச் டிவியோட ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா MediaTek குவாட் கோர் 688 கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே ஆண்ட்ராய்ட் டிவி அப்படின்றதால கூகுள் ப்ளே ஸ்டோர் சப்போர்ட் ஆகுது. டிஃபால்ட்டாக நிறைய ஆப்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே கம்பேர் பண்ணி பார்த்ததில் OnePlus 32 இன்ச் டிவி தாங்க பெட்டர். ரீசன் பார்த்தீங்கன்னா டிசைன். OnePlusோட டிசைன் ரொம்ப நல்லாவே இருக்குது. பெசல்லெஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா OnePlus கனெக்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்கள் OnePlus மொபைலை ஈஸியாக சிங்கிள் டேப்பில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஆடியோன்னு பார்த்தீங்கன்னா டால்பி அட்டம் ஆடியோ கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல அட்வான்டேஜ். அடுத்ததாக Chromecast பில்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக உங்கள் மொபைலோட ஸ்க்ரீனை டிவிக்கு ஷேர் பண்ணலாம். எந்த ஒரு லேகும் இல்லாமல் ஒர்க் ஆகும். எனி OnePlus ஆண்ட்ராய்டு அப்டேட் வந்தாலும் உங்களுக்கு டிவிலையும் அந்த அப்டேட் கிடைக்கும். ஸோ இது ஒரு நல்ல அட்வான்டேஜ். ஃபியூச்சர்லேயும் பார்த்தீங்கன்னா இது நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இந்த ரீசன்ஸ்னால தான் பார்த்தீங்கன்னா OnePlus டிவி நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆனில் போடுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்யூ.